ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு சேலஞ்ச் வீடியோ தான் பண்ண போகிறோம். இந்த பிஸ்கட் பார்க்க சின்னதாக தான் இருக்கும், சாப்பிடாத அதோட இது தெரியும், கஷ்டம். இந்த பிஸ்கட் வந்து நம்ம ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். 2.5 நிமிஷத்தில் சாப்பிடணும்னு சொல்லி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இடையில தண்ணி குடிக்கக்கூடாது, தண்ணி நினச்சி சாப்பிடக்கூடாது, அப்படியே சாப்பிடணும். 2.5 நிமிஷங்கிறது ரொம்ப குறுகிய டைம். இது சாப்பாடுனா சாப்பிட்லாம், எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்லாம், மற்ற எவ்வளோ சாப்பிட்லாம். இது பிஸ்கட்டுங்கிறது வேறு மாதிரி. சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் பிஸ்கட் சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம இது வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். 2.5 நிமிஷத்தில் சாப்பிட்டோமா இல்லைன்னு பார்ப்போம். நானே புதுசாக அப்போ தான் ஃபஸ்ட் ட்ரை பண்ணுறேன். சாப்பிட ஆரம்பிப்போமா? பிஸ்கட் கீழே போட்டோம். காயத்தை பார்த்துங்க.